பேரன்பு கொண்ட தோழர்களே, எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றிய அமைச்சர் பெருமக்களே, மாநில நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில உரிமை மீட்பு மாநாடு என்பது எதற்காக நாம் இங்கே கூட்டியிருக்கோம் என்று சொன்னால், இந்தியா முழுமைக்கும் நமக்கு முன்பே பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னதை போல இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களுக்கும் தேவையான ஒரு கோரிக்கையை நாம் இங்கே நடத்தி இருக்கிறோம், மாநாடாக நடத்தி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இன்னைக்கு காஷ்மீருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்திருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் வடகிழக்கு மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்துகளை ரத்து செய்வார்கள். இந்தியா முழுக்கும் இருக்கக்கூடிய மாநிலங்களை ஒரு கார்ப்பரேஷன் போல அதிகாரம் இல்லாத ஒரு துறையாக மாற்ற இருக்கிறார்கள். இதையெல்லாம் உணர்ந்துதான் இன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சி இப்படிப்பட்ட ஒரு மாநில உரிமை மீட்பு மாநாடை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு எப்போதுமே ஒன்றிய அரசுக்கு எதிராக தான் இருக்கும். ஏனென்று சொன்னால், அந்த பார்ப்பன பணிய அரசு எப்போதும் தமிழ்நாட்டை ஒரு வேறு விதமாக பார்க்கக்கூடிய ஒரு போக்கோடு தான் தொடர்ந்து பார்க்கும், இனியும் பார்க்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. தமிழ்நாடு மீண்டும் ஓடி வெற்றி பெற்றால் என்று சொன்னால், தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரங்களையும் பறிக்கக்கூடிய ஒரு போக்கை மோடி அரசு செய்யும் என்பதால், தமிழ்நாடு முழுவதும் 40க்கும் 40 இந்த இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தமிழ் புலிகள் ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு இதை செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக இங்கே பேசியவர்கள் அனைவரும் சொன்னார்கள், இங்கே பெருந்திரளாக திரண்டிருக்கக்கூடியவர்களுடைய இந்த மக்களுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த சமூகத்தில் ஒரு பிரதிநிதி வர வேண்டும், சட்டமன்றத்தில் இந்த சமூகத்திற்காக பேசுவதற்கு ஒரு பிரதிநிதி வர வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய முழு கோரிக்கை. அந்த கோரிக்கையின் வெளிப்பாடாக தான் நாம் நோட்டுக்காகவோ சீட்டுக்காகவோ திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கவில்லை. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வரை, இன்றைக்கு உதயநிதி அவர்கள் கூட நம்முடைய சித்தாந்தத்தை சித்தாந்த ரீதியாக நாம் அவர்களை ஆதரிக்கணும் என்பதை புரிந்து கொண்டார்கள். கூடிய விரைவில் நம்முடைய தலைவர் சட்டமன்றத்தில் அவருடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பேசிக்கொண்டு, அதற்காக நாம் முழு மூச்சாக உழைக்க வேண்டும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி.